வணக்கம். இது தமிழ்நாடு வானிலை துல்லிய கணிப்பு சேனல். வானிலையை பார்ப்பதற்கு முன்னாடி நமது தமிழ்நாடு வானிலை துல்லிய கணிப்பு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ ஃபேஸ்புக்கில் லிங்க் கொடுத்துருக்கோம். அது நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் பாருங்கள், வானிலை அமைப்பை பார்ப்போம். வடக்கு அந்தமான் அதை ஒட்டி உள்ள பகுதிகளில் உருவாகியுள்ள அந்த குறைந்த காற்றழுத்தாலே அடுத்த 48 மணி நேரத்தில் வந்து புயலாக மாறி அது ஒடிசா நோக்கி போகும். இதன் காரணமாக இந்த ஈரமிகுந்த அரபிக்கடல் காற்றை வந்து தமிழகத்தில் கூட அந்த புயல் இழுக்குது. அரபிக்கடல் காற்றை வந்து தமிழகத்தில் வந்து இன்டீரியர் தமிழ்நாட்டில் வந்து ஒரு இடியுடன் கூடிய மழையை ஏற்படுத்துது. ஸோ வரக்கூடிய அடுத்த 4 நாட்கள் நம்மளுடைய தென் உள் மாவட்டங்களும் அதே சமயத்தில் வட உள் மாவட்டங்கள் தென் கடலோர மாவட்டங்களான ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தெற்கு டெல்டா, நாகப்பட்டினம், பட்டுக்கோட்டை, அதிரமப்பட்டினம், திருச்சி, திருவாரூர், அதே மாதிரி சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, அதே மாதிரி புதுச்சேரி கடலோர பகுதி, அதே மாதிரி பார்த்திங்கன்னா மதுரை, விருதுநகர், தேனி, அதே மாதிரி அரியலூர், பெரம்பலூர் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய அடுத்த 3 நாட்கள் நல்ல மழை எதிர்பார்க்கப்படுகின்றது. நல்ல மழை பெய்யும். அதே சமயத்தில் இப்போது இதை பாருங்கள், நமக்கு தீபாவளி சமயத்தில் உருவாகியுள்ள ஒரு காற்று சுழற்சி இப்போ இந்த தீபாவளி சமயத்தில் ஒரு புதிய காற்று சுழற்சி ஒன்று உருவாக போகுது. அதை நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த ஃபோட்டோவை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த தீபாவளி ஒட்டி உள்ள சமயத்தில் வந்து ஒரு காற்று சுழற்சி வந்து உங்களுக்கு தெரியுதா? உங்களுக்கு இதில் வந்து ஒரு இலங்கை ஒட்டி உள்ள காற்று சுழற்சி வந்து உங்களுக்கு ஒரு வட்டமிட்டு உருவாகிருக்கு. ஸோ அதை நீங்கள் பார்த்தா தெரிஞ்சிடும். இதை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு வீடியோவாகவே இருக்குது. இதில் ஒரு காற்று வந்து உங்களுக்கு ஒட்டி உள்ள பகுதியில் வந்து காற்று வந்து உங்களுக்கு நல்லா சுழல் தெரியுது. தீபாவளி ஒட்டி உள்ள பகுதியில் காற்று சுழற்சி ஏற்படுறதன் காரணமாக இந்த கிழக்கு காற்று என்னாகுது, ஆன்டி கிளாக் வைஸில் பார்க்கும்போது இது வந்து கிழக்கு காற்று வந்து ஆன்டி கிளாக் வைஸ்லேருந்து இது இப்படி போய் இந்த காற்றை கொண்டு வந்து இப்படி ஈரப்பதத்தை செலுத்துது. அப்போ இது ஃபுல்லாக மேகக்கூட்டங்கள். இந்த மேகக்கூட்டங்கள் வந்து இப்படி வந்து கிழக்கிலேருந்து வரும் இந்த காற்று சுழற்சி மூலமாக சுழற்சி உருவாகி. அப்போ இந்த பகுதி ஃபுல்லாக அந்த தீபாவளி ஒட்டியல் சமயத்தில் அந்த தமிழகத்தில் சென்னை முதல் கன்னியாகுமரி உள்ளிட்ட இந்த கடலோர பகுதி, அதே மாதிரி தென் உள் மாவட்டங்கள் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. ஒரு தொடர் மழையாகவே இருக்கும். அதாவது அக்டோபர் 28ஆம் தேதியிலிருந்தே ஒரு தொடர் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. ஸோ நம்ம அக்யூரேட்டாக எடுத்துட்டோம்னா தீபாவளி சமயம். ஸோ இதில் கீழே டேட் இருக்குது பாருங்கள். தீபாவளி சமயத்தில் வந்து உங்களுக்கு நல்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. அது 30ஆம் தேதி நல்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கின்றது. 28ஆம் தேதி மழை வந்து தொடங்கிடும். 28ஆம் தேதி சுழற்சி உருவாகிடும். ஸோ அது ரெயின்மேண்டை உள்ளே கொண்டு வரதுக்கு வந்து 30ஆம் தேதி ஆயிரும் கரெக்டாக. ஸோ 28ஆம் தேதி மழை தொடங்கும். 30ஆம் தேதியிலேருந்து கனமழை முதல் மிக கனமழை தமிழகத்தில் தென் கடலோர மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் உள் மாவட்டங்களில் பிரகாசமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம காலை இருத்தபடி பல இடங்களில் நல்ல மழை பெய்ஞ்சிருக்கு. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் தேவிப்பட்டினம், சித்தாரக்கோட்டை, இப்போ அதேமாரி பார்த்திங்கன்னா இப்போ ராமநாதபுரம் உள்பகுதி இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 55 மில்லிமீட்டருக்கு மேலே ரெயின் பதிவாயிருக்கு. ஸோ இது அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்தோட மழை பதிவான பகுதி பாருங்கள். தேர்போகியில் பாருங்கள் 57 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. சித்தாரக்கோட்டையில் வந்து 43 மில்லிமீட்டரு, கோடிங்குளத்தில் வந்து 52 மில்லிமீட்டர். அதாவது இப்போ 5 மணி நிலவரப்படி இன்னைக்கு காலையில் பெஞ்ச மழை. ஸோ நம்ம காலையிலேயே நமக்கு வந்து மழை பெய்யுது. நம்ம 7 மணிக்கு சொல்லிட்டோம். 11 மணிக்கு கரெக்டாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம சொன்ன டயத்தில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி ஒட்டி உள்ள மலைப்பகுதி பாருங்கள். தூத்துக்குடி ஒட்டி உள்ள அந்த மழை பெஞ்ச அந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த அது என்னது பனம்பாறை, அது மாதிரி மாப்பிள்ளையூர்னி. ஸோ இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 28 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கு. ஸோ அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த டோட்டல் மொத்தமாக கொடுத்துருக்காங்க ஆட்டோமேட்டிக்கு. இது வந்து தூத்துக்குடி விட்டுள்ள பகுதியில் மழை பதிவான டைம், அதாவது மதியம் அந்த டயத்தில் மழை பதிவான பகுதி நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம். ஸோ அந்த இந்த ரேடாரில் வந்து இந்த க்ரீனில் இருக்கிறது எல்லாமே அங்கங்கே மழை பதிவான பகுதி. இது ரேடாரில் வந்து இப்போ கரண்ட் இமேஜ் எங்கே பதிவாகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிவகங்கை ஒட்டி உள்ள பகுதியில் மழை பதிவாகிட்டு இருக்குது. ஸோ அந்த ரேடாரில் நீங்கள் இதை பார்த்தாலே தெரியும். சிவகங்கை ஒட்டி உள்ள பகுதியில் மழை பதிவாகிட்டு இருக்குது. ஸோ அங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வட உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே தருமபுரி, விழுப்புரம் ஒட்டி உள்ள பகுதியில் ஆங்காங்கே மழை பதிவாகிட்டு இருக்குது. இது சென்னை ரேடார் எடுத்துக்கிட்டிங்கன்னா சென்னையோட உள்பகுதி திண்டிவனம், அதே மாதிரி அம்பத்தூர், அதே மாதிரி வேலூர், திருவண்ணாமலையெல்லாம் ஆங்காங்கே மழை பதிவாகிட்டு இருக்குது. ஸோ ரேடாரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் இப்போ கரண்ட் ரேடார். ஸோ மீண்டும் ஒரு வானிலை அறிக்கையில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.